வணக்கம் என்ன சொந்தங்களே, நான் உங்கள் வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் ஈஸ்வரன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, எங்கள் அண்ணன் பேரன் வந்து சமையல் செய்கிற வீடியோ தாங்க பார்த்துட்ருக்கோம். அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முருங்கைக்காயை கட் பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ அருமையாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். கர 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 கரன்னு. கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பையன் தாங்க. எல்லாம் வில்லேஜில் இருக்கிற பசங்க தான். அவங்க அழகாக அதை நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய திறமை இருக்குது அவனுங்களுக்கு. தக்காளிய கட் பண்ணிகிட்ருக்காரு. அது என்ன டிஷ் செய்ய போகிறாருன்னு கடைசி வரைக்கும் ஆவலா காத்துட்ருங்க. நல்ல சூப்பர் டிஷ்ஷுங்க. நெறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட்டு வில்லேஜில் வந்து இந்த மாரி டிஷ்லாம் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரேர் தான். ஸோ அதில் ஒரு டிஷ்ஷை புதுசா ட்ரை பண்ணிகிட்ருக்காரு எங்கள் அண்ணன் பேரன். அவர் அருமையா பண்ணிகிட்ருப்பாரு பாருங்க. எவ்வளோ வேகமா வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணாரு பாருங்க. பட் இது ஸ்பீட் அப் மூவ்மெண்ட் மாரி தான் தெரியும். பட் ஆனா இது உண்மையாலுமே ரொம்ப ஃபாஸ்ட்டா தான் பண்ணாரு அவரு. அந்த கை ஷேக்கிங் மட்டும் கொஞ்சம் வேணா ஸ்பீட் பண்ணியிருக்கலாம். பட்டு இது வெங்காயம் கட் பண்ணுறதுலாம் ஒரிஜினல் ஸ்பீட் தான். நல்லா சூப்பரா பண்ணுவாரு அவரு. நானே நெறைய டைம் நேர்லயே பார்த்துருக்கேன் அவரு. அருமையா பண்ணக்கூடியவர் தான். இந்த வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐகான டச் பண்ணி ஆல்னு குடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வித்தியாசமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வருங்க. கூடவே இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட்லயும் சொல்லுங்க. நீங்க குடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸு, லைக்ஸு இதெல்லாம் தாங்க என்ன ரொம்ப இன்னும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது அருமையா பண்ணுவாரு எங்க அண்ணன் பேரன். எங்க அண்ணன் பேரனா, எனக்கும் பேரனா தான் வேணும். ஆக்சுவலி அவங்க அப்பாவுக்கும் எ எங்க அண்ணனுக்கும் எனக்கும் ரொம்ப வயசு வித்தியாசம். ஸோ, அதனால தான் இவ்வளோ ஏஜ் டிஃப்ரெண்ட் பெரிய பையனா இருக்கான். நம்ம அடுத்து பாருங்க, இதோ சிக்கன கிளீன் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ விளங்கியிருக்கும். என்ன ரெசிபி பண்ண போறாருன்னு. சிக்கன் வித்து முருங்கைக்காயோட காம்பினேஷனில் தான் பண்ண போகிறாங்க. இது அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய ட்ரை பண்ணி பாருங்கள். அது பாருங்கள், வில்லேஜில் இருக்கிற சாதாரண செங்கல் மேலே வச்ச அடுப்பு தான் பயன்படுத்துகிறோம். சிக்கனை போட்டாச்சு. வெங்காயம் போட்டு எல்லாம் வதக்கிட்டுருக்காங்க. அடுத்து சிக்கனை போடுவாங்க பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு அருமையாக பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குங்க. இதை வீடியோ கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ நல்லாயிருக்கும். அவ்வளோ அருமையாக நாங்கள் ரொம்ப ஜென்ரிக்காக வில்லேஜில் இதை பண்ணதுனால இது ரொம்ப காமனான இதுவாக தாங்க இருக்குங்க. கேஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் விறகுல செஞ்சது தாங்க. இந்த வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் ஈஸ்வரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வித்தியாசமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. பாருங்கள், அதை எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. அடுத்து தண்ணி ஊற்றி அதை இது பண்ண போகிறாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் ஈஸ்வரனுங்க.